அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. பொருள்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. Meaning in English: as the letter A is the first of all letters, so the eternal God is first in the world. மீண்டும் குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். பொருள்: தூய்மையான அறிவின் வடிவமாய் விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை வணங்காமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? Meaning in English: what profit have those derived from learning who worship at the good feet of him who is possessed of pure knowledge? மீண்டும் குறள்: கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். குறள் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பொருள்: அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். Meaning in English: they who are united to the glorious feet of him who passes swiftly over the flower of the mind shall flourish long above all worlds. மீண்டும் குறள்: மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். குறள் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொருள்: விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்க்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை. Meaning in English: to those who meditate the feet of him who is void of desire or aversion, evil shall never come. மீண்டும் குறள்: வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. குறள் 5. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சீர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொருள்: கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லை. Meaning in English: the twofold deeds that spring from darkness shall not adhere to those who delight in the true praise of God. மீண்டும் குறள்: இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. குறள் 6.
பொறிவாயில் ஐந்தவித்தான், பொய்தீர் ஒழுக்க, நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொருள்: ஐம்பொறி வாயிலாக பிறக்கும் வேட்கைகளை அவித்த இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நிலை பெற்ற நல்வாழ்க்கை வாழ்வர். மீனிங் இன் இங்கிலீஷ்: those shall long proposer who abide in the faultless way of him who has destroyed the five desires of the senses. மீண்டும் குறள்: பொறிவாயில் ஐந்தவித்தான், பொய்தீர் ஒழுக்க, நெறி நின்றார் நீடு வாழ்வார். குறள் 7. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: தனக்கு ஒப்புமை இல்லாத தலைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர்க்கு மனக்கவலையை மாற்ற முடியாது. மீனிங் இன் இங்கிலீஷ்: anxiety of mind cannot be removed except from those who are united to the feet of him who is incomparable. மீண்டும் குறள்: தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. குறள் 8. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. பொருள்: அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமுமாகிய மற்ற கடல்களை கடக்க முடியாது. மீனிங் இன் இங்கிலீஷ்: none can swim the sea of vice, but those who are united to the feet of that gracious being who is a sea of virtue. மீண்டும் குறள்: அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. குறள் 9. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பொருள்: கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம். மீனிங் இன் இங்கிலீஷ்: the head that worships not the feet of him who is possessed of 8 attributes is as useless as a sense without the power of sensation. மீண்டும் குறள்: கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. குறள் 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பொருள்: இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும், மற்றவர் கடக்க முடியாது. மீனிங் இன் இங்கிலீஷ்: none can swim the great sea of births, but those who are united to the feet of God. மீண்டும் குறள்: பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதிகாரம் 2. வான் சிறப்பு. குறள் 11. வானின் துலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. பொருள்: மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால்
மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிழ்தம் என்று உணரத்தக்கதாகும். Meaning in English, by the continuance of rain, the world is preserved in existence. It is therefore worthy to be called ambrosia. மீண்டும் குறள். வானின்றுலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. குறள் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. பொருள். உண்பவர்க்கு தக்க உணவுப் பொருட்களை விளைவித்து தருவதோடு பருகுவோர்க்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும். Meaning in English, rain produces good food and is itself food. மீண்டும் குறள். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. குறள் 13. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பொருள். மழை பெய்யாமல் பொய்படுமானால் கடல் சூழ்ந்த அகன்ற உலகமாக இருந்தும் பசி உள்ளே நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். Meaning in English, if the cloud withholding rain deceive, hunger will long distress the sea-girt spacious world. மீண்டும் குறள். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. குறள் 14. ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். பொருள். மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உணவுப் பொருட்களை உண்டாக்கும் உழவரும் ஏர்கொண்டு உளமாட்டார். Meaning in English, if the abundance of wealth imparting rain diminish, the labor of the plough must cease. மீண்டும் குறள். ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். குறள் 15. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. பொருள். பெய்யாமல் வாழ்வை கெடுக்க வல்லதும் மழை. மழை இல்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்க்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையாகும். Meaning in English, rain by its absence ruins men and by its existence restores them to fortune. மீண்டும் குறள். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. குறள் 16. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைக்காண்பரிது. பொருள். வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறி உயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. Meaning in English, if no drop falls from the clouds, not even the green blade of grass will be seen. மீண்டும் குறள். விசும்பின் துளிவீழின் அல்லால்
மற்றாங்கை பசும்புல் தலைக்காண் பரிது. குறள் 17. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். பொருள்: மேகம் கடலிலிருந்து நீரை கொண்டு அதனிடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றிப்போகும். மீனிங் இன் இங்கிலீஷ்: even the wealth of the wide sea will be diminished if the cloud that has drawn up gives them not back again. மீண்டும் குறள்: நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். குறள் 18. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. பொருள்: மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. மீனிங் இன் இங்கிலீஷ்: if the heaven dry up, neither yearly festivals nor daily worship will be offered in this world to the celestials. மீண்டும் குறள்: சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. குறள் 19. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். பொருள்: மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தம் பொருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். மீனிங் இன் இங்கிலீஷ்: if rainfall not, penance and alms needs will not dwell within this spacious world. மீண்டும் குறள்: தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். குறள் 20. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றமையாதொழுக்கு. பொருள்: எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலைபெறாமல் போகும். மீனிங் இன் இங்கிலீஷ்: if it be said that the duty of the life cannot be discharged by any person without water, so without rain there cannot be the flowing of water. மீண்டும் குறள்: நீரின்றமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றமையாது ஒழுக்கு. நன்றி.